வேணும். அது ஒரு 2 பேர், 2 பவர்ஃபுல்லான ஒரு சயன் வாரியர்ஸ், அதாவது 2 பவர்ஃபுல்லான ஒரு மங்கீஸை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அவங்க 2 பேரும் ஃப்ரீஸா ஃபோர்ஸில் சேரணும். அப்படி அவங்க சேரலேன்னு வை, உங்கள் எல்லாரையுமே அழைச்சிருவேன் மங்கீஸ், தெரியும்ல அப்படின்ட்டு சொல்ல, இதை கேட்டதுமே நம்மளோட இவருக்கு சாக்கு. நம்ம கிங்கு சமாளிக்க ட்ரை பண்ணுறா. அப்படி என்னன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னே சாத்தியமாக புரியல. எந்த பவர்ஃபுல்லான சயின்ஸு இப்போ வரைக்கும் பிறக்கலையே, என்னோட பையன் கூட நீங்கள் சொல்கிற மாதிரி பவர்ஃபுல்லாலாம் பறக்கவே இல்லை அப்படின்ட்டு சொல்கிறாரு நம்மளோட கிங்கு. ஃப்ரீஸா ஃபோர்ஸில் சேர்ந்தான்னா அவ்வளோதான், ஃப்ரீஸாவுடைய கதையை முடிக்க முடியுமான்றது தெரியல, ஆனால் நம்மளுடைய கதையை முடிச்சிருவாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. அதனால தான் கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு இருக்கா. அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அவருக்கே. என்ன மங்கி, என்னை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறியா மங்கி? நான் கேட்குற 2 மங்கீஸோட பேர், அதில் ஒருத்தன் பேர்